வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு லண்டனில் இருக்கிற ரயில்வே கேட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரயில்வே கேட்டில் என்ன வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட எண்டில் பாருங்கள். ரயில்வே கேட் ஓப்பன் ஆகிறது தான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நம்ம ஊரில் இந்தியாவில் இருக்க ரயில்வே கேட்டுக்கும் இந்த ரயில்வே கேட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஸோ இந்த வீடியோ மெயினாக மேக் பண்ணதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ஒரு பஸ்ஸில் வந்து இங்கே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது இது வந்து இந்த வீடியோ எடுத்து ஆல்மோஸ்ட் வந்துட்டு 2 years ஆக போகுது. லண்டனுக்கு வந்த புதுசில் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஸோ இங்கே வந்து பஸ் நம்பர் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆன்வர்ட் அண்ட் ரிட்டன் ரெண்டுமே வந்துட்டு ஒரே பஸ் நம்பர் தான் இருக்கும். பட் இங்கே வந்து டெஸ்டினேஷன் இருக்குதுன்னு சொல்லி பார்த்து நம்ம வந்துட்டு கரெக்டாக ஏறணும். பட் நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தப்போ என்ன பண்ணேன்னா வந்துட்டு நான் வந்து எந்த டைரெக்ஷனில் போகணுமோ அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்துட்டு போய் நின்று ஏறிட்டேன். அப்போ இந்த ரயில்வே கேட்டை தாண்டி பஸ்ஸு போச்சு. ஸோ அந்த பஸ்லேயும் பார்த்திங்கன்னா இந்த டபுள் டக்கர் பஸ்ஸில் மேலே டாப்பில் உட்காந்துருந்தேன். அதனால் வந்துட்டு எனக்கு வந்து இந்த ரயில்வே கேட்டில் பஸ்ஸை வெயிட் பண்ணும்போது வியூ வந்து நல்லாவே கிடச்சிச்சு. அதனால தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருந்தேன். அதுவும் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த ரயில்வே கேட்டை வந்து ஓப்பன் ஆகிறது வந்து உண்மையிலேயே வந்துட்டு நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் மட்டும்தான் நான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா வந்து இந்த ரயில்வே ட்ராக்ஸ் வந்து மல்டிபிள் ட்ராக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஊரில் இருக்க மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெயின் போயிருக்கும். இப்போ வந்துட்டு செகண்ட் ட்ரெயின் போயிடுச்சு. அண்ட் இந்த ரயில்வே ட்ராக் வந்து இப்போ ஓப்பன் ஆக போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். வணக்கம்.